சாகறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு? கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. தொட்டதெல்லாம் தோல் பறக்கத மம்பட்டியா அட மம்பட்டியா எட்டத்துக்கும் கோடி பறக்கத மம்பட்டியா அட மம்பட்டியா எட்டோட கலகலக்கத மம்பட்டியா அட மம்பட்டியா பத்தோட ஹலோ, வெளியில் சரியான மழை வந்துருக்குது. நான் இன்னும் பேசக்கூட முடியல, அவ்வளோ சொல்லுது. நான் அப்படியே அங்கே போனேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இப்படித்தான் மழை வருது. தண்ணி என்ன ஃபோர்ஸ்ல வந்துட்டு இருக்கு. கொடூர மழை வந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஊர் தாங்க, நம்பவே முடியாது. திடீர்னு மழை வந்துச்சு, திடீர்னு ஃபுல்லாக பிளாக்காக நிற்கிது. ஒன்றுமே இல்லை. சூரியன் வேறு பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். சாயா அந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? காந்திஜி சாவறதுக்கு முன்னாடி உயிரோடு இருப்பார். முதல்ல கேட்ட கேள்விக்கு ஆன்சர் நோட் இட். எப்படி சாப்பிடணும்னா அப்படி சாப்பிடணும். Who is this guy?